மேம் சொல்லுமா. பேஷண்ட் பேர் உமா மகேஸ்வரிங்க மேம். பெங்களூர்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வயசு வந்து 48 ஆகுதுங்க மேம். அவங்களுக்கு வந்து இருமுனா தும்னா வந்து யூரின் லீக் ஆகுதுங்களா மேம். அது வந்து இப்போ 3 மாதமாக அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மேம். யூரின் லீக் ஆகாது வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் ஸ்மெல்லு வருதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க மேம். அது உங்களுக்கு வந்து இந்த 3 மந்த்ஸாக ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க மேம். யூரின் வரும்போது அர்ஜென்சி இருக்கும்போது போகிறதுக்குள்ளே காலோட யூரின் வந்துடுதுங்களா மேம். அதுக்கு அவங்க நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க மேம். அது பண்ணும்போது பெட்டராக இருக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துடுதுன்னு சொல்கிறாங்க மேம். அதில் அக்குபஞ்சரில் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க மேம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க மேம். கட்டாயமாக பண்ணலாமா. இந்த இருமனா தும்மனா ஏற்படக்கூடிய யூரின் லீக் இதுவும் ஒரு உள்ளே இருக்கிற ராஜ உறுப்போட இண்டிகேஷன். ஏதோ ஒன்று சொல்ல வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? கட்டாயமாக இந்த பதிவில் புரிஞ்சுக்குவீங்க. பொறுமையாக முழுசாக இந்த பதிவை பாருங்கள். நிறைய பேர் இதில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த இருமனா தும்மனா ஏற்படக்கூடிய யூரின் லீக்ஸ் ஒரு ஏஜுக்கு மேலே நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, காமனான பிரச்சனையும் கூட. சிலர் வந்து யூரின் அர்ஜென்சியாக அதை ஃபேஸ் பண்ணுவாங்க, சிலர் வந்து இந்த மாதிரி யூரின் லீக்ஸாக ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி யூரின் லீக் ஆகிறதோ அல்லது இந்த அர்ஜென்சி போகிறதுக்குள்ளே அவசரமாக வந்துடுது, கண்ட்ரோலே பண்ண முடியல, ட்ரெஸ் எல்லாம் வெட்டாகிற அளவுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு விஷயம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் டெஃபினட்டாக உங்கள் கண்ட்ரோலில் யூரின் இருந்திருக்கு. அப்போது நீங்கள் வந்து யூரின் போகணுன்னு நினச்சி கொஞ்சம் நேரம் உங்களால் தாக்கு பிடிச்சி முடிஞ்சு அப்புறம் போய் யூரின் போயிருப்பீங்க, ரைட்? இப்போ அது முடியலை அப்படின்னா ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? உங்களோட அந்த கண்ட்ரோல் பண்ண முடிகிற டைமில் இருந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுடைய யூரினரி பிளாடர் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கு. அதனால் அது வித்ஹோல்டிங் கெப்பாசிட்டியோட கொஞ்சம் நேரம் அது தாக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்கு. இப்போது அதனால் வித்ஹோல்டிங் கெப்பாசிட்டியில் இல்லை, அதோட இயல்பு நிலையில் இல்லை. தட் இஸ் அதை வந்து ஹோல்ட் பண்ண முடியல, அதனால் அது லீக் ஆக ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த யூரின் லீக்கை மட்டும் இல்லை, யூரின் லீக் ஆகக்கூடிய யூரினரி பிளாடர் தான் அதுக்கு ரீசன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். டெஃபினட்டாக யூரின் எரிச்சல் அடிக்கடி போகுது, எரிச்சலாக இருக்குது, நைட்டில் 2-3 தடவைக்கு மேலே எழுந்திரிக்கிறேன், மனசுக்குள்ளே பய உணர்வு இருக்குது, டெஃபினட்டாக இடுப்பு வலி இருக்குது, கெண்டைக்கால் கிராம்ஸ் இருக்குது, கஃப் மசில்ஸ் குடையிற மாதிரி இருக்குது, வலிக்குது, மனசுக்குள்ளே இனம் புரியாத பயம் இருக்குது, கழுத்து வலி இருக்குது, ஸ்பைன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, இடுப்பு கீழே தெம்பில்லாமல் இருக்குதுன்னு இதில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பொருந்தும். டெஃபினட்டாக இதுக்கான இந்த சிம்டமை மாற்றணும்னா அக்குபஞ்சர் சிறந்த தீர்வு. ட்ரை பண்ணுங்கள்.